தேடிக்கிட்டு இருக்கேன். கரெக்டா அந்த விண்டோ ஓட்டையில குதிச்சு அப்படியே ஜம்ப் பண்ணேன். நானும் அதுக்கு தான் கரெக்டா ஷார்ட் பண்ணி எடுத்து வந்தேன். சரி. ஒரு பிளேயர் நாக்கு. Watch out. சொருகிருச்சு. குதிச்சுள்ள போங்க. மாத்திக்கிட்ட ஒரே நேரரு. போடு. போடு. போடவே போவா. விட்டு வா. ஏறிங்க ரெண்டு போதும் நேடு போதும் வா. பின்னாடி பின்னாடி முடிஞ்சா உட்காரு அங்கே வராத. ஜித்து சொல்றது கேக்குதா? மாலி நேடு இருந்தா போட்டு விடு. சுத்தி வர. ஏய் பின்னாடி இன்னொரு ஜித்து செத்துறாத ஜித்து. ஆமா ஜித்து. அவன் செல்ஃபீல் பண்றானா? வரானா? இங்க உட்கார்ந்திருக்கான் பாரு. Supply store marked. ஏய் அவன் ஹீல் வைக்கறானா? ஏய் அவன் ஹீல் வைக்கறானா? என்ன பண்ற? ஒன்னாஸ் போடா வா டெம்பர். ஒண்ணும் பண்ண முடியாது நானு. Awesome. கை வைடா. போடா. கிரேனேடியர் ஒரு வாட். அவனுக்கு கால்ல அடி விழுந்துச்சு bro. ட்ராக் பண்ணிட்டே இருந்தல மூவ்மென்ட். இந்த சைடு தான் குத்தணும். இந்த சைடு தான் ஒருத்த சுத்தம் நடமாடிட்டு இருக்காங்களா? பண்ணி நல்ல ஹிட். அவனுக்கு நல்ல அடிங்க. நல்ல ஹிட்டுங்க. ஓ அவ்வளவு. அவனுக்கு போடு. கூரை மேல ஒருத்தர் இருக்காங்களா? கீழ ஒருத்தர் இருக்காங்களா? டீம் கூரை மேல இங்க ஒருத்தர். நேடு போட்டுக்கேன் ப்ரோ. எதுக்கும் லெஃப்ட்ல கொஞ்சம் கண்ணு வெச்சுக்கோ ப்ரோ. ஏன்னா அந்த சைடு ஒருத்தர் இருக்கான். Watch out. Awesome. அவன் இருக்கு அப்படியே எதிர மாட்டே இருக்கான்னு நினைக்கிறேன். ஜித்து கை வைக்க முடியாது ஜித்து. ஏய் இல்ல ஜித்து போவாத. கை வைக்க முடியாது. அவன் அவளோட இதையும் மாட்டி விட்டுறாத. நீ தவந்து அவன் முன்னாடி போய் முன்னாடி போய். முன்னாடி போ ஜோனுக்கு போய். நான் கடைசியா மார்க் பண்ணேன் பாத்தீங்களா? அந்த இடத்துலயே ஒருத்தர் இருக்கான். மரத்துக்கிட்ட இந்த மரத்துல இருந்து நேடு விழுது. Marked a location. ஓகே ப்ரோ இங்க இந்த Marked a location. நவுந்துட்டான் அவன் கொஞ்சம். ரைட்ல ஓடுறான். அந்த பொட்டிக்கு நேராம் ப்ரோ. ஓகே சாடுங்க ப்ரோ. ஒன்னு மேல தூக்கி போட்டு. ஆஃப் செட்டிங்ல உட்கார்ந்து கொஞ்சம் லாங் போட்டுருக்கணும். அந்த மரத்துக்கிட்ட கரெக்டா நான் அவன் மண்டைக்கு தான் போய் மார்க் வச்சேன். என்னோட மார்க் பார்த்து நீ கரெக்டா ட்ரோன் We are number one. Victory belongs to us. We are number one. 8 kill super duper. Ajay